மகனே, கவலைகளின் மேகங்கள் உன் கண்ணை மறைப்பதால் என் கருணை மழையை உன்னால் உணர முடியவில்லையா? நீ கேட்கிறாய், ஏன் எனக்கு மட்டும் இந்த சோதனை? சிற்பி ஒரு கல்லை செதுக்கும்போது விழும் ஒவ்வொரு அடியும் அந்த கல்லுக்கு வலியாக தெரியலாம். ஆனால் அந்த வலியை தாங்கிக் கொள்ளும் கல்தான் நாளை கருவறையில் சிலையாக அமர்கிறது. நீ வெறும் கல் அல்ல, என் கைவண்ணத்தில் உருவாகும் உன்னதமான காவியம். நீ அறியாத உன் பலம். உன் சுமைகள் அதிகமாக இருக்கிறது என்றால் அதை தாங்கும் பலம் உனக்கு இருக்கிறது என்று அர்த்தம். நான் யாருக்கும் அவர்களின் சக்திக்கு மீறிய பாரத்தை கொடுப்பதில்லை. புயல் வீசும்போது வேர்கள் பலமாக இல்லாத மரம்தான் சாயும். உன்னை ஆட்டங்காண வைக்கும் இந்தச் சூறாவளி உன் வேர்களை, நம்பிக்கையை இன்னும் ஆழமாக பதிய வைக்கவே. தங்கம் நெருப்பில் வாடவாடத்தான் அதன் மாற்று உயரும். நீ இப்போது அனுபவிக்கும் இந்த மன உளைச்சலும் போராட்டமும் உன்னை சுத்திகரித்து ஒரு தேஜஸாக மாற்றப் போகிறது. இரவு நீண்டதாக தெரிவதால் விடியலே வராது என்று அர்த்தமல்ல. நிலவு மறைந்தாலும் நட்சத்திரங்கள் தெரிவது போல உன் மகிழ்ச்சி மறையும் போதுதான் உன் உள்மனதின் தைரியம் உனக்கே தெரியவரும். விதை மண்ணுக்குள் சிதைக்கப்படுவதாக நினைக்கும்போதுதான் அது விருட்சமாக உருவெடுக்கத் தொடங்குகிறது. என் கரங்கள் உன்னோடு. நீ தனிமையில் அழுத இரவுகளில் உன் கண்ணீர் துளிகள் மண்ணில் விழுவதற்கு முன்பே என் கரங்களில் ஏந்திக் கொண்டேன். நீ சோர்ந்து போய் அமர்ந்திருக்கும்போது உனக்கு தெரியாமல் உன் பாரத்தை சுமப்பவன் நான். மூடப்பட்ட கதவுகள், சில கதவுகள் உன் முயற்சியால் திறக்கவில்லை என்றால் அங்கே உனக்கான ஆபத்து இருக்கிறது என்று பொருள். உன்னை காக்கவே நான் அந்த தடையை உருவாக்கினேன். நீ எதை இழந்தாலும் வருந்தாதே. ஒரு சிறிய அகல் விளக்கு அணைந்து போனால் வருத்தப்படாதே. உனக்கு சூரியனை தர நான் காத்திருக்கிறேன். எல்லாம் அவன் செயல் என்று நீ எப்போது என் பாதத்தில் உன் கவலைகளை வைக்கிறாயோ அன்றே உன் கவலைகள் என்னுடையதாகிவிடுகிறது. என் திருநாமத்தை சொல். ஓம் நமசிவாய என்னும் அந்த மந்திரம் உன் நாடியில் ஓடட்டும்.